Welcome to Poojasri Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சேலம் ஸ்பெஷல் தட்டுவடை செட். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பார்க்கும்போதே சாப்பிடணும் போல இருக்குல்ல. வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: தட்டுவடை, கேரட், பீட்ரூட், தக்காளி, காய்ந்த மிளகாய், கரம் மசாலா பொடி, பூண்டு, உப்பு, கொத்தமல்லி இலைகள், புதினா, எலுமிச்சைப்பழம். அதுக்கு ஃபர்ஸ்ட் பூண்டு, ஸ்லைஸ் பண்ண தக்காளி, ஊற வைத்த வரமிளகாய், உப்பு. இது நாளையும் நம்ம ஒரு பேன்ல வேக வச்சு எடுத்துக்கணும். ஸ்லைஸ் பண்ண தக்காளி சேர்த்துட்டு, பூண்டு சேர்த்துட்டு, அந்த வரமிளகாய் சேர்த்துட்டு, கொஞ்சமா உப்பு சேர்த்து, ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கணும். இது பார்த்தீங்கன்னா ஒரு 5 minutes குக் ஆனா போதும். இப்போ நம்ம கிரீன் கலர் சட்னி ரெடி பண்ண போறோம். 2 பச்சை மிளகாய், 1 கப் கொத்தமல்லி இலைகள், ஒரு 3 கொத்து புதினா இலைகள், தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் ஒண்ணா சேர்த்து கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்டா அரைச்சு எடுத்துக்கணும். தக்காளி இப்போ நம்மளுக்கு குக் ஆயிடுச்சு. இதையும் பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்டா எடுத்துக்கணும். இப்போ நம்மளுக்கு கிரீன் கலர் சட்னி ரெடி. அதே போல டொமேட்டோ கார சட்னியும் நம்மளுக்கு ரெடி. இந்த டிஷ்க்கு மெயினே பார்த்தீங்கன்னா இந்த சட்னி தான். இதை எப்படி செட் பண்ணலான்னு பார்க்கலாம். தட்டுவடை, கேரட் பார்த்தீங்கன்னா நல்லா கிரேட் பண்ணி எடுத்துக்கணும். பீட்ரூட்டும் ரொம்ப மெல்லிசா திருகி எடுத்துக்கணும். கொத்தமல்லி இலைகளை நல்லா பொடியா கட் பண்ணிக்கணும். இதை எப்படி செட் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பிளேட்ல ஒவ்வொரு தட்டுவடையா வச்சுட்டு அது மேல நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க டொமேட்டோ கார சட்னியை கொஞ்சமா ஸ்ப்ரெட் பண்ணணும். நல்லா டேஸ்டா இருக்கும். இது ரொம்பவே ஈவினிங் டைம்ல ஒரு ஸ்நாக்ஸா இதை செஞ்சு செய்யுங்க, நல்லா இருக்கும். அது மேல பீட்ரூட் தூவிக்கணும். இந்த மாதிரி பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த பேட்டர்ன்ல சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டாகவும் இருக்கும். அதுக்கு மேல அந்த கிரீன் சட்னி, புதினா, கொத்தமல்லி எல்லாமே பச்சையா சாப்பிடுறது ரொம்பவே நல்லது. கிரீன் சட்னி வச்ச வாட்டிக்கு கேரட் வச்சுக்கணும். இது எல்லாமே நல்லா மெல்லிசா திருவி எடுத்துக்கோங்க, அப்பதான் நல்லா இருக்கும். நெக்ஸ்ட் டைம் தட்டுவடை வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தட்டுவடை செட் ட்ரை பண்ணுங்க. அது மேல கொஞ்சமா கரம் மசாலா பொடி சேர்த்துக்கிறேன். அதிகமா சேர்த்துக்கூடாது, 1 pinch சேர்த்துக்கிட்டா போதும். அது மேல ஒரு 2 drops லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். அதுக்கு மேல பொடியா கட் பண்ணி வச்சிருக்க கொத்தமல்லி இலைகளை சேர்த்துக்கிறேன். ஃபைனலா இன்னொரு தட்டுவடைய அது மேல வச்சுக்கிறேன். இப்போ நம்மளுக்கு
டேஸ்டான தட்டுவடை செட் ரெடி. இந்த டிஷ்ஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுங்க, நல்லாயிருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட பூஜாஸ்ரீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.